ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வெல்கம் பேக் டு மீ விலாக்ஸ். நான் இன்றைக்கி நம்ம சேனல் மீ விலாக்ஸில் என்னோடய பழைய ஃப்ரிட்ஜை வந்து நாங்கள் ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு புது ஃப்ரிட்ஜ் வந்து வாங்கியிருக்கோம். ஸோ அதை தான் நான் வந்து உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இதை நான் ஓப்பன் பண்ண விரும்பலை, ஏன்னா வந்து நான் உள்ளே வந்து அவ்வளோ மோசமாக வந்து திங்ஸ்லாம் அடுக்கி வச்சுருப்பேன். ஸோ நிறைய திங்ஸ் இருக்கிறதால இடம் பத்தாதனால தான் நான் வந்து புது ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கேன். இது வந்து whirlpoolல நாங்கள் வாங்கியிருக்கோம். whirlpoolல நியோ ஃப்ரெஷ் அப்படின்ற ஒரு மாடல். ஸோ இது வந்து ரொம்ப நல்ல மாடல். இப்போது நம்ம இதை அன்பாக்ஸ் பண்ணிடலாம். அன்பாக்ஸ் பண்ணுறப்போ வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக அன்பாக்ஸ் பண்ணணும். ஏன்னா வந்து எனக்கு சீலிங்கே வந்து இடிக்கிற அளவுக்கு இருந்துச்சு. ஹை ரூஃபாக இருக்கிறதால ஈஸியாக அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. சீலிங் இருக்கிறவங்க பார்த்து வந்து அன்பாக்ஸ் பண்ணணும். ஸோ இது வந்து 265 லிட்டர்ஸ் ஃப்ரிட்ஜு. நாங்கள் ஆல்ரெடி வச்சுருந்தது வந்து 150 தான். ஸோ அதை விட வந்து இது 2 மடங்கு நம்ம பெருசாக வாங்கியிருக்கோம். இந்த மாதிரி ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணோன்னே அதில் எல்லா இடத்துலையுமே நமக்கு டேப் கொடுத்துருக்காங்க. ஏன்னா வந்து அதுவாக ஓப்பன் ஆகிடக்கூடாது அப்படின்றதால ஒரு டிஜிட்டல் போர்டு மாதிரி பிளாக் கலரில் இருக்குது. ஸோ அது வந்து டிஸ்பிளே வந்து அப்படி பார்க்குறதுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க. 2 ஸ்டார் ஃப்ரிட்ஜ் தான். இது வந்து ஒரு சில்வர் கலரில் இருக்குது. நல்ல ஒரு சில்வர் ஆஷ் கலரில் இருக்குது. ஃப்ளோரல் தான் வந்து அதிகமாக வந்து நம்ம எப்போவுமே வாங்குகிற ஒரு மாடல். ஸோ அந்த மாடல் இல்லாமல் நம்ம நீட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி வாங்கியாச்சு. ஸோ இதில் 2 பார்ட்டாக தனியாக இருக்குது. மேலே ஃப்ரீசர் பார்ட் ஒன்று இருக்குது, கீழே தனியாக ஃப்ரிட்ஜ்னு ஒன்று இருக்குது. நான் வந்து பழைய ஃப்ரிட்ஜில் வந்து வெறும் இந்த ஃப்ரீசர் பார்ட் மேலே தனியாக இருக்காது. ஸோ ஃப்ரிட்ஜோடே தனியாக அட்டாச் ஆகி வந்துடும். இப்போ வாங்கியிருக்க ஃப்ரிட்ஜில் வந்து நமக்கு ஃப்ரீசர் பார்ட் தனியாகவே வருது. இதில் வந்து கூலிங் ஆப்ஷன்லாம் வந்து நிறையாவே இருக்குது. மீடியம், லோ, அப்புறம் இன்னும் கம்மியாக வைக்கிறதுக்காக ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ நமக்கு 4 விதமான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கிளாஸ்லாம் வந்து நல்ல டஃபன் கிளாஸாக இருக்கிறதால நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு அக்ரிலிக் மாடலில் வந்து கொடுத்துருக்காங்க நமக்கு. எக் ட்ரே வந்து ஒரு 8 எக் வைக்கிற மாதிரி ஒரு ட்ரே. இந்த சைடு வந்து 4 ரேக் இருக்குது. அதே மாதிரி இந்த சைடும் 4 ரேக் இருக்குது நமக்கு ஃப்ரிட்ஜில். கீழே வந்து நம்ம ஆஸ் யூஷுவல் காயெல்லாம் வைக்கிற மாதிரி ஒரு பேஸ்கெட் இருக்குது. ஸோ வந்து நமக்கு ஃப்ரிட்ஜு வந்து நல்லா தாராளமாக வந்து நமக்கு இடம் போதுமானதாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல வந்து சில்வர் கலர் லைட் வந்து நிறைய ஃப்ரிட்ஜில் இருக்குது. பட் இதில் வந்து கோல்டன் கலர் லைட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கூலிங் கண்ட்ரோல் வந்து 4 ஆப்ஷன் இருக்குது. கீழே 4 இருக்குது, மேலே 4 ஆப்ஷன் இருக்குது. இந்த கிளாஸ்லாம் வந்து நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ நமக்கு இதில் 2 ஆப்ஷனால் ஒரு புதுவித ஆப்ஷன் என்ன அப்படின்னா, மேலே வந்து நம்ம ஐஸ் வச்சுட்டோம் அப்படின்னா கீழே வந்து அந்த ஐஸை வந்து என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, அந்த பட்டனை நம்ம லைட்டாக ரொட்டேட் பண்ணிட்டோம் அப்படின்னா தன்னால் அதுவாக வந்து ஐஸ் உதிர்ந்து கொட்டிடுது. நம்ம நார்மல் மாடலில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஐஸ் ட்ரேவை தனியாக கலட்டி அதை அப்படி நம்ம வந்து பெண்ட் பண்ணுவோம். பெண்ட் பண்ணால் தான் வந்து ஐஸ் நமக்கு கொட்டும். இதில் வந்து நம்ம அந்த மாதிரி இல்லை. நம்ம ஐஸ் தன்னால் வந்து கீழே விழுகிற மாதிரி ஒரு ஆப்ஷன் வச்சுருக்காங்க. அதை யூஸ் பண்ணி பார்க்குறப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். எனக்கு அது ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது, அந்த மாதிரி பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு வந்து கீழெலாம் வந்து என்ன மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த பேஸ்கெட் வந்து 2 விதமாக வந்து அதில் ஏர் லாக் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து அதிகமாக உள்ளே வந்து நமக்கு கூலிங் போகணும் அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணி விடணும். கூலிங் கம்மியாக இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து அதை மூடி வச்சிடணும். இது கூட வந்து ஒரு மேனுவல் கைடு இருக்குது. நமக்கு ஏதாவது தெரியல அப்படின்னா நம்ம இதில் பார்த்துக்கலாம். இப்போது வந்து ஃப்ரிட்ஜை வந்து நாங்கள் வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டோம். இது கூட நம்ம ஸ்டாண்டும் நமக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஃப்ரிட்ஜை இப்போ நம்ம வச்சாச்சு. நல்ல ஒரு கிரே கலர். இது மேலே வந்து நான் எப்போவுமே இந்த கூடை தான் வச்சுருப்பேன் ஃப்ரிட்ஜு மேலே, பூ வாங்குறதுக்காக. ஸோ அது அந்த இடத்துல தான் இருக்கும். இது நான் ஃப்ரிட்ஜு மேலே எப்போவுமே நட்ஸ் போட்டு வச்சுருவேன். அந்த ஃப்ரிட்ஜ் வந்து நமக்கு ஷார்ட்டாக இருக்கிறதால ஈஸியாக எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. இது கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறதால எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஃப்ரிட்ஜை வந்து நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். நான் அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நான் வந்து ஃப்ரிட்ஜில் என்னெல்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னா, பெருசாலாம் ஒன்றும் வைக்கல. ஸோ நீங்களே பாருங்கள். ஆஸ் யூஷுவல் நம்ம எல்லார் வீட்லேயும் வைக்கிற மாதிரி அதே திங்ஸ் தான் நானும் வச்சுருக்கேன். இதில் வந்து நமக்கு எக்கு வச்சுக்கலாம். இந்த சைடு வந்து நான் தனியாக இன்னொரு எக் ட்ரே வச்சு அதில் நாட்டுக்கோழியோட முட்டையெல்லாம் வந்து தனியாக கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சைடு வந்து நான் செட்டாக இந்த பாக்ஸ்லாம் வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினேன். ஸோ அதில் வந்து நான் எல்லா திங்ஸையும் வச்சுருக்கேன். அதாவது நமக்கு சின்ன சின்ன திங்ஸ் எல்லாமே அதில் அடங்கிடும். இது வந்து கடலப்பருப்பு, கஸ்டர்ட் பவுடர். இது கஸ்டர்ட் பவுடர்லாம் நம்ம வெளியில் வச்சோம் அப்படின்னா டக்குன்னு கெட்டு போயிடும். ஸோ இது வந்து ஒரு வேஃபர்ஸு. ஸோ இதெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா இது வந்து இன்சுலின், நம்மளோட கேட்ரேஜ், அந்த மாதிரி உள்ள திங்ஸ்லாம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சா தான் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக கீழே இருக்கிறது வந்து பாட்டில் ரேக். இது வந்து மில்க் மைட் கண்டென்ஸ்டு மில்க். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பிராண்டில் உள்ளது. இது வந்து மயோனைஸ். இந்த பிராண்டில் உள்ளது ரொம்பவே சூப்பராக இருக்கும். காஃபி பவுடர், அது வந்து சோயா சாஸ், அது வந்து வினிகர், அது கூட இருக்கிறது சர்பத் எசன்ஸ்.
ஸோ நாங்கள் எப்போவுமே சர்பத் எசன்ஸ் வாங்கி வச்சுப்போம். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் சர்பத் போட்டு குடிக்கிறதுனா. சர்பத்தோட டேஸ்ட் வந்து ஒரு தனி டேஸ்ட்டு தான். கீழே இருக்கிறது வந்து நம்ம பல்சஸ் எல்லாமே தனியாக இருக்குது. ஸோ அதாவது நம்மளோட பயர்லாம் ஏதாவது வந்து வெளியில் வச்சோம் அப்படின்னா வண்டு வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நான் வந்து அதெல்லாம் என்ன பண்ணிடுவேன் அப்படின்னா உள்ளே போட்டு தனியாக எப்போவுமே ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருப்போம். பழைய ஃப்ரிட்ஜில் இதெல்லாம் இடமே பத்தாதனால ரொம்பவே அடைச்ச மாதிரி இருக்கும். இந்த பாக்ஸில் மிளகாப்பொடி இருக்குது. மிளகாப்பொடியை எப்போவுமே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா அதோட கலரும் ஸ்மெல்லும் வந்து மாறாமல் அப்படியே இருக்கும். ஸோ அது ஒரு நல்ல ஒரு டிப்ஸ் நமக்கு. இதில் ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து காய்கறி தான். நான் வந்து காய்கறிக்கு அந்த நெட் பேக் ப்ரொவைட் பண்ணல. நெட் பேக்கில் என்ன ஆகுது அப்படின்னா நிறைய காய் வந்து கெட்டு போயிடுது. ஸோ நான் அதை வைக்கிறதில்ல. இது வந்து பூ நான் கட்டி ஏதாவது நமக்கு ஸ்டோர் பண்ணி அடுத்த நாள் வைக்கணும்னா இந்த மாதிரி வச்சுருவேன். பூவெல்லாம் வந்து இந்த மாதிரி மெட்டல் பாக்ஸில் வைக்கிறது தான் வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா பிளாஸ்டிக்கில் வச்சோன்னா கூட நமக்கு வாடிடும். இந்த மாதிரி மெட்டல் பாக்ஸில் வச்சிங்கன்னா வாடாது. இது வந்து எலுமிச்சம்பழம். இந்த மாதிரி நம்ம எலுமிச்சம்பழத்தை ஒரு பாக்ஸில் போட்டு அதை அரைகுறையாக மூடாமல் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து எலுமிச்சம்பழம் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாது. இதில் வந்து மல்லித்தலை, கருவேப்பிலை, அப்புறம் வந்து புதினா. இது வந்து உப்பு கண்டம். ஸோ வந்து நம்ம மட்டனில் செய்கிறது. ஸோ நமக்கு இந்த அளவுக்கு வந்து இருக்குது. தேங்காய் பூ வந்து நான் திருவி தனியாக ஸ்டோர் பண்ணி எப்போவுமே வச்சுருவேன். இப்போது நமக்கு மேலே இருக்கிற ஃப்ரீசர் பார்ட்டை நான் ஓப்பன் பண்ணுறேன். ஃப்ரீசர் பார்ட்டில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா இதுக்குள்ளே வந்து சாக்லேட் இருக்குது. ஸோ டைரி மில்க் சாக்லேட் தான். நான் வந்து அதை ஓப்பன் பண்ணி காட்டலை. நல்லா பெரிய டைரி மில்க் சாக்லேட்டு. டைரி மில்க்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட் வந்து இதில் என்ன இருக்குது அப்படின்னா ஐஸ்கிரீம் ட்ரேயில் வந்து நான் சீஸ் அடுக்கி வச்சுருக்கேன். சீஸ் வந்து நமக்கு கீழே வச்சோம் அப்படின்னா மெல்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதில் வச்சுருக்கேன். இந்த ஐஸ் வைக்கிற இடத்துல நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா பன்னீர் வச்சுருக்கேன். அது கூடவே வந்து பட்டர் வச்சுருக்கேன். பட்டர்லாம் நமக்கு கீழே வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் கொலன்னு இருக்க மாதிரி இருக்குது. ஸோ நான் அதனால் மேலே எடுத்து வச்சுருக்கேன். நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம வெளியில் எடுத்து வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் நார்மல் டெம்பரேச்சருக்கு மாறிடும். மேலே ஐஸ் க்யூப்ஸ் வைக்கிறது. இதில் வந்து எப்போவுமே நாங்கள் வந்து பாலாடை ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் அதிகமாக பாலாடை எடுப்போம். ஸோ நான் அதை எப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒரு நாள் ஷேர் பண்ணுறேன். இது வந்து நம்ம மட்டன்லாம் எப்போவுமே வந்து ஃப்ரீசரில் தான் ஸ்டோர் பண்ணுவோம். அதுவில் இருக்கிறதும் வந்து மட்டன் தான். ஸோ இப்போ குர்பான் கொடுக்குற டைம் அப்படிங்கிறதால மட்டன் வந்து அதிகமாக இருக்குது. நான் வந்து இன்னும் ஃப்ரிட்ஜு மேட் வந்து வாங்கலை. ஃப்ரிட்ஜு மேட்டும் மேலே கவரும் வந்து இந்த ஃப்ரிட்ஜுக்கு வந்து தனியாக புதுசாக தான் இனிமேல் தான் வாங்கணும். நான் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன் அமேசானில். ஸோ அது வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம வீடியோ மீ விலாக்ஸில் வர கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனல் மீ விலாக்ஸை மறக்காமல் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.